உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய 1.5 டன்ல வரக்கூடிய லேட்டஸ்டான ஏர் கண்டிஷனர் மாடல்லாம் என்ன இருக்கு அப்படிங்கறத பார்க்க போறோம். சம்மர் வந்துட்டாலே ஐயோ எப்படி இந்த சூட், அதாவது இந்த ஹீட்டை நம்ம கடக்க போறோம் அப்படின்ற மாதிரி யோசிப்போம். அப்படி யோசிக்கக்கூடியவங்க, அது மட்டும் இல்லாம ஏசி வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ அப்படிங்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி ஏர் கண்டிஷனர்ல நிறைய விதமான பரிமாண வளர்ச்சிகள் ஏற்பட்டுட்டு தான் இருக்கு. கடந்த ஒரு 5 வருடமாவே நம்ம இந்த மாதிரியான ப்ராடக்ட் ரிலேட்டடா வீடியோ போறதுனால நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிய வருது. இப்போ காலகட்டத்தில் எல்லா பிராண்டுமே ஏஐ ஃபீச்சர் அப்படின்ற இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை கொண்டு வந்துட்டாங்க. அதாவது உங்களுடைய ரூம்ல எவ்வளவு ஹீட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ஹீட்டை கம்மி பண்ணிக்கிறதுக்காக ஏசியில் இருக்கக்கூடிய சில சென்சார் மூலமா ஆட்டோமேட்டிக்காவே கூலை இன்க்ரீஸ் பண்றதும் குறைக்கிறதும், ரூமுக்கு ஏற்ற மாதிரியான சைஸுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சில டெம்பரேச்சரை அதுவே ஆட்டோமேட்டிக்கா அட்ஜஸ்ட் பண்ணக்கூடிய வகையில தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் நம்மளுக்கு ஒர்க் ஆகுது. இதுவே 18:1 அப்படின்ற மாதிரியும் 6:1 அப்படின்ற மாதிரியும் ஃப்ளெக்ஸி கூல் மோடு, கூலிங் மோடு, அது மட்டும் இல்லாம கன்வர்ஷன் மோடு, அட்ஜஸ்டபிள் மோடு, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ்ல நிறைய நேம்ல நிறைய பிராண்ட்ஸ் ஈஸி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது என்ன கான்செப்ட்னா, அந்த மோட்ஸை பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டன் 1.5 டன். சோ அப்ப அவங்க கொடுத்துருக்கூடிய மோட்ஸை நம்ம 60%, 80%, ஃபுல் ஏஐ இந்த மாதிரியான மோட்ஸை நம்ம மாத்தி மாத்தி வச்சுக்கலாம். சோ அதுக்கேற்ற மாதிரியான டன்னேஜுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு கூலிங் ப்ரொடியூஸ் ஆகும். இது மூலமா நமக்கு ஏற்ற மாதிரி நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும் நம்மளுடைய ஏர் கண்டிஷனர். நம்ம டெம்பரேச்சர்ல அட்ஜஸ்ட் பண்ணுவோம் இல்லையா, அதாவது 16 அப்படிங்கிறது ஓவர் கூலிங் நமக்கு கிடைக்கும், 30ங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்பவே கம்மியா இருக்கும். சோ அதை ஆட்டோமேட்டிக் அட்ஜஸ்ட்மெண்ட்லயே நம்ம செட் பண்ணிக்கிற மாதிரி தான் இந்த கூலிங் மோட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஹைபிரிட் மோட் கொடுத்திருப்பாங்க. அதே மாதிரி 100% தாண்டியுமே ஒரு 10% எக்ஸஸாவே நம்மளுக்கு 1.5 டன் ஏசில வருதுங்க. அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதாவது ஹை டர்போ கூலிங் மோட் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஃபின்ஸ் எல்லாமே கோல்டு ஃபின்ஸ், ப்ளூ ஃபின்ஸ், ஓஷன் பிளாக் ப்ரொடெக்ஷன் ஃபின்ஸ் இந்த மாதிரிலாம் கொடுத்திருக்காங்களா பாருங்க. இந்த அவுட்டோருடைய லைஃபை இது நல்லாவே எக்ஸ்பான்ஷன் பண்ணி கொடுக்கும். லாங் ஏர் த்ரோ கண்டிப்பா நீங்க இதுல எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இதுல 4-வே ஸ்விங் கொடுப்பாங்க. அப் அண்ட் டவுன், ரைட் அண்ட் லெஃப்ட் சைடுல நம்மளுக்கு ஏர் த்ரோ இருக்குங்க. இது நல்லாவே நம்மளுக்கு கூலிங் கொடுக்கும். ஆல்மோஸ்ட் ரூம் ஃபுல்லா கவரேஜ் பண்றதுக்கான ஒரு நல்ல ஆப்ஷனா இந்த ஒரு ஏர் கண்டிஷனர் நம்மளுக்கு இருக்கு. ஹை குவாலிட்டியான ஏர் கூல்டு பிசிபி உள்ள இன்பில்ட் பண்ணிருக்காங்களான்னு பாத்துக்கோங்க. யூவி ப்ரொடெக்ஷனோட இருக்கணும். R32 ரெஃப்ரிஜரண்ட் என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய கேஸ் கொடுத்திருக்காங்களா. 55 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடிய ஒரு ரூம்லயுமே ஈவனான ஒரு கூலிங், ரொம்பவே ஃபாஸ்டா நம்மளுக்கு ரூமை கூல் பண்ணிக்கக்கூடிய அந்த ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்களா அப்படிங்கறத பாருங்க. கண்டிப்பா ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷனோட இருக்கணும். எஸ்டி ஃபில்டர்ஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்களா பாருங்க. இது மூலமா மஸ்கிட்டோஸ், சில பாக்டீரியாஸ், டஸ்ட் எல்லாமே ஏசிக்குள்ள போய் ஸ்பாயில் ஆகாம இருக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சைலண்டான ஆபரேஷன், அது மட்டும் இல்லாம நல்ல ஒரு பவர் சேவிங்கோட இருக்க மாதிரியான ஸ்டார் ரேட்டிங்கோட இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டா கண்டிப்பா நீங்க கன்சிடர் பண்ணுங்க. ரிமோட்டுமே நல்ல ஒரு பெஸ்டான ரிமோட்டா இருக்கணும். நல்ல ஒரு எல்சிடி ஸ்கிரீனோடவும் லைட்டிங்ஸ் இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாம நம்மளுடைய ஏசியை லைட் ஆஃப் பண்ற மாதிரியும் ஆன் பண்ற மாதிரியான ஆப்ஷன் இருக்கணும். ஏன்னா நைட் டைம்ல நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாம இருக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ரிமோட் பேட்டரி இண்டிகேட்டர், ஸ்பாட் டெம்பரேச்சர், அதே மாதிரி ஆம்பியன்ட் ரூம் டெம்பரேச்சர் எவ்வளவு இருக்கு அதுக்கேற்ற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன்ஸ், ஸ்லீப் மோடு, டைமர் மோடு, அதே மாதிரி ட்ரை மோட்ஸ், ஹியூமிடிட்டி கண்ட்ரோல் மோட்ஸ், இந்த மாதிரி எல்லாமே கொடுத்திருப்பாங்க. இது எல்லாமே நம்ம என்ஷூர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு வேல்யூவா இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபிகேஷனோட கண்டிப்பா அந்த ப்ராடக்ட்டை நம்ம யூஸ் பண்ணலாம். பெரும்பாலும் ஏர் கண்டிஷனர் பாத்தீங்கன்னா 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும், 5 இயர்க்கான பிசிபி போர்டு வாரண்டியும், 10 இயர்க்கான ஓவரால் கம்ப்ரஸர் வாரண்டியும் கொடுத்துருவாங்க. சோ இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பெஸ்டான 1.5 டன்ல வரக்கூடிய ஏர் கண்டிஷனர் நீங்க சூஸ் பண்ணலாம். இதுல இருக்கக்கூடிய பெஸ்டான சில ப்ராடக்ட் லேட்டஸ்டா என்ன இருக்குன்றது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல Godrej air conditioner பத்தி பார்க்க போறோம். Variable speed compressor which adjusts power, cooling capacity ranging from 40% to 110% வரைக்கும் வரும். iSense technology, anti-freeze thermostat கொடுத்திருக்காங்க. Comes with anti-microbial self-clean technology ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 34,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 9 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 40 verified reviews இருக்கு.
7th பிளேஸ்ல லாய்ட் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 1.5 டன் 3 ஸ்டார் 5-in-1 கன்வெர்ட்டபிள் ஏர் கண்டிஷனர் மாடலா கொண்டு வந்திருக்காங்க. கிளீன் ஃபில்டர் இண்டிகேஷன் வித் காப்பர் டியூப்ஸோட வருது. வேரியபிள் ஸ்பீட் கம்ப்ரஸர், அட்ஜஸ்டபிள் கூலிங் ஆப்ஷன் இருக்கு. கிளீன் ஃபில்டர் இண்டிகேஷன் அண்ட் 951.47 யூனிட் per year தான் கன்சப்ஷன் எடுக்கும். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 34,541 rupeesக்கு செல் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1 verified reviews இருக்கு. 6th பிளேஸ்ல ஹிட்டாச்சி ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 3 ஸ்டார் ஐஸ் கிளீன் எக்ஸ்பெண்டபிள் பிளஸ் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி மாடல். இது ஆட்டோ கன்வெர்ட்டபிள் வித் லாங் ஏர் த்ரோ ஏசி மாடலா கொண்டு வந்திருக்காங்க. டைமர் ஃபங்க்ஷன், சைலண்ட் ஃபங்க்ஷன், அட்வான்ஸ்டு கர்வ்டு டிசைனா வருது. அடோர் ஃப்ரீ ஏர், சைலண்ட் ஏர், எக்ஸா சென்சார் டெக்னாலஜியும் இதை பில்ட் அப் பண்ணிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 36,990 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 533 verified reviews இருக்கு. 5th பிளேஸ்ல ப்ளூ ஸ்டார் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 1.5 டன்கான 3 ஸ்டார் 4-in-1 கூலிங் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி மாடல். காப்பர் வயர் 3 மீட்டரும் இன்னர் கனெக்டிவிட்டி பைப் 3.5 மீட்டரும் ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. டர்போ கூல், கம்ஃபோர்ட் ஸ்லீப், செல்ஃப் டயக்னோசிஸ் ஃபீச்சர் இருக்கு. சென்சார் அட்ஜஸ்டபிள் பவர் டிபெண்டிங் ஆன் ஹீட் லோட் சொல்லிருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 37,990 rupeesக்கு செட் பண்றாங்க. 10 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1 verified reviews இருக்கு. 4th பிளேஸ்ல வோல்டாஸ் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். ஹாட் அண்ட் கோல்ட் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி வேரியபிள் ஸ்பீட் கம்ப்ரஸரோட நமக்கு வருது. ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் 52 டிகிரி செல்சியஸ் வித் 2-way ஏர் டிஃப்ளெக்ஷனோட ப்ரொவைட் பண்றாங்க. ஸ்லீப் மோட், டர்போ மெமரி, ரீஸ்டார்ட் ஆப்ஷன், டஸ்ட் ஃபில்டர் ஆப்ஷன், 1 இயர்க்கான ப்ராடக்ட் வாரண்டியும், 10 இயர்க்கான கம்ப்ரஸர் வாரண்டியும், 1 இயர்க்கான PCB வாரண்டியும் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 38,990 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 50 verified reviews இருக்கு. 3rd பிளேஸ்ல கேரியர் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 1.5 டன்னுக்கான 5 ஸ்டார் வைஃபை ஸ்மார்ட் ஃபிளெக்சிபிள் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி. ஆம்பியன்ட் டெம்பரேச்சர் 52 டிகிரி செல்சியஸ் வித் 2-way ஏர் டிஃப்ளெக்ஷன்ஸோட வருது. prevent from dust and corrosion வாய்ஸ் enabled feature. stabilizer free operation with 135 to 280 volt ரேஞ்சில வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 42,990 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1,720 verified reviews இருக்கு. 2nd பிளேஸ்ல டைக்கின் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 1.5 டன்னுக்கான 5 ஸ்டார் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி மாடலா கொண்டு வந்திருக்காங்க. சூட்டபிள் மீடியம் சைஸ் ரூம் 111 to 150 ஸ்கொயர் ஃபீட் வருது. கூலிங் கெபாசிட்டி 46 டிகிரி செல்சியஸ் டு அண்ட் நாய்ஸ் லெவல் 30 dB வரைக்கும் தராங்க. ஆட்டோ வேரியபிள் ஸ்பீட் வித் ட்ரிபிள் டிஸ்பிளேயோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 46,490 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 2,709 verified reviews இருக்கு. 1st பிளேஸ்ல LG ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 1.5 டன்னுக்கான 5 ஸ்டார் டுவல் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி மாடலா வருது. ஃபாஸ்டர் கூல் அண்ட் எனர்ஜி சேவிங் 4-way ஸ்விங் ஆப்ஷனும் இருக்கு. 100% காப்பர் டியூப்ஸ் வித் ஓஷன் பிளாக் ப்ரொடெக்ஷன்ஸோட தராங்க. ஆன்டிவைரஸ் ப்ரொடெக்ஷன், ADC சென்சார் அண்ட் 6 fan ஸ்பீட் ஆப்ஷன்ஸோட வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 46,990 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க based on 1,300 verified reviews இருக்கு. போனிங்க பார்த்து இந்த 1.5 டன் ஏர் கண்டிஷனர்ஸ் எல்லாத்தையும் Flipkart and Amazon அதெல்லாம் செக் பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். வேணா ஓபன் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீதமுள்ள சூப்பரான ப்ராடக்ட் வீடியோஸ் சைனிங் ஆஃப் ஜெய் பாபா. See you, have a nice day.